Hi, hello viewers, welcome to Aravidan Live channel. Dog vomiting after eating grass. ஸோ இதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற டாபிக் அதாவது எங்களோட பெட் டாக் புல்லை சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு வொமிட் எடுக்கிறத பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்ன காரணம்ன்றது நீங்கள் எல்லோரும் ஜோதிச்சு கொண்டிருப்பீங்க, கவலையை விடுங்க. இதில் முதலாவது காரணம் தான் நாங்கள் பார்க்குறோம் அஜீரண கோளாறு. இரண்டால் உங்களுக்கு தெரியும், நாய்கள் கொஞ்சம் சென்சிட்டிவானது. அவன் சாப்பாட்டில் நாங்கள் சின்ன மாற்றத்தை செய்தாலும் அதுக்கு அவைகள் ஒத்துக்கொள்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ நேரத்தை மாற்றுறதால அவைகளுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் ஏற்படுற அஜீரண கோளாறை தாங்களாகவே பூர்த்தி செய்வதற்காக, அதை மாற்றியமைப்பதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு நடவடிக்கை தான் இந்த ஈட்டிங் கிராஸ் அண்ட் கெட்டிங் வாமிட். நாங்கள் குறிப்பாக பிகா பிஹேவியர் என்று சொல்லுவோம். இது எல்லா டாக்ஸுக்கும் வர ஒரு காமனான இஷ்யூ. ரெண்டாவது விஷயம் குடல் புழுக்கள். இது உங்களுக்கு தெரியும், டாக் நாங்கள் அடிக்கடி நாங்கள் அதை டிவாமிட்டிங் பண்ணி கொண்டோம். இல்லாட்டி அதுக்கு குடல் புண்கள் வருவதற்கான சந்தர்ப்பம் கூட. நாங்கள் ஸ்வீட்ஸ் எதுவும் நாங்கள் எங்களோட டாக்கு கொடுக்கக்கூடாது. நான் கொடுத்தோம்னா அது குடற்புண்களை உருவாக்கி அதனூடாக அதுக்கு வொமிட் பண்ணுற ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கும். ஸோ நாங்கள் குடல் புண்கள் இல்லாதவாறு எங்களோட பெட் டாக்கை வச்சிருப்போம்டா ஸோ இப்படியான அஜீரண பிரச்சனைகள் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லாமல் போகும். மூன்றாவது விஷயம் நாங்கள் பார்க்க போகிறது சத்து குறைபாடு. அதாவது நார்மலாக நீங்கள் பெட் டாகில் சின்ன டாக்கை பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மாதம் 2 மாத குட்டிகளை பார்த்தீங்கன்னா அவை எல்லா சாப்பாடுகளையும் சாப்பிடுவினோம். உதாரணமாக சொல்லப்போனால் மாட்டு சாணத்தை கண்டாலும் சாப்பிடுவினோம், அதாவது சில எச்சங்களை கண்டாலும் சாப்பிடுவினோம். ஸோ இப்படி சாப்பிட்றதுக்கான காரணம் என்னென்னா, குறிப்பாக அவை இந்த சத்து குறைபாடு தான் காரணமாக இருக்கும். ஏனென்றால் அவை இந்த தங்களுடைய சத்து குறைபாட்டினை ஈடு செய்வதற்காகவே இப்படியான சாப்பிடக்கூடாத பொருட்களை சாப்பிட்டு சரி செய்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவினோம். ஸோ நாங்கள் இந்த சத்து கட்டுப்பாடு, அதாவது சத்துக்கான குறைபாட்டினை நீக்குவதற்கான முறையில் விட்டமின்ஸ்கள், அதுக்குரிய தேவையான ஊட்டச்சத்துக்கள், அதுக்கு சரியான ஒரு உணவினை வழங்குவோமானால் இப்படியான பிரச்சனைகள் வராது. ஸோ அது அஜீரண கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வராமல் தடுத்துக்கொள்ளலாம். நான்காவது முக்கியமான விஷயம் அசிடிட்டி லெவல் இன்பேலன்ஸ். அதாவது உங்களுக்கு தெரியும், நாய்கள் கடுமையான, அதாவது இறைச்சி, எலும்புகள் போன்ற பொருட்களை உண்ணக்கூடியவை. ஸோ இவையில் இந்த பயோலிக்கல் சிஸ்டம் எப்படி இருக்குமெண்டா, எந்த பொருளை அதன் வயிற்றுக்குள்ளே போனாலும் அதை சமன்பாடு அடைய செய்யக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் அங்கே இருக்கும். ஸோ என்னென்னா, நாங்கள் குறிப்பாக நாய்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தெரியும், குட்டி நாய்கள்ண்டா நாங்கள் இப்போ காலமே இப்போ மத்தியானம் இப்போ இரவு இப்போ கொடுப்போம். சில பெரிய நாய்களுக்கு 2 முறைகள் அல்லது 1 முறைகள் நாங்கள் அதுக்கான உணவினை வழங்குவோம். அந்த நேரத்தை நாங்கள் சரியான முறையில் கடைப்பிடிக்க தவறுவோமானால் அது அந்த நேரத்துக்கு அவைய மைண்டில் செட் ஆகிருக்கும். ஸோ எனக்கு 6 o'clock என் ஓனர் எனக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுவார்ண்டா, ஸோ அது ரெடியாக இருக்கும். அப்படி நாங்கள் அந்த டைமை நாங்கள் மிஸ் பண்ணி ஒரு 7க்கோ அல்லது 8க்கோ அதுக்கு ஃபுட்டை ப்ரொவைட் பண்ணுவோம் என்றால் அந்த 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 லிக்யூட், அந்த ஆசிடிட்டி ஃபார்ம் ஆகி அந்த ஸ்டொமக்கை பேர்ன் பண்ணி அதில் சில துளைகளை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அதனால் அவைகளுக்கு ஒரு ஒவ்வாமை நிலைமை ஒன்று ஏற்பட்டு அதற்கூடாக வொமிட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவினோம். அந்த டைம்லேயும் அவைகள் வொமிட் பண்ணுறதுக்காகவே கிராஸை சாப்பிட்டு அதனூடாக வயிற்றை சுத்தப்படுத்துகிற ஒரு செயற்பாடினை அவைகள் செய்யணும். இதை நாங்கள் தவிர்த்துக்கொள்கிறவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான உணவினை வழங்குவோமா இருந்தால் இதை நாங்கள் தவிர்த்துக்கொள்ளலாம். ஸோ அடுத்த விஷயம் நாங்கள் பார்க்க போகிறது 5வது விடயம் தொடர்ந்து வொமிட் பண்ணுது. அதாவது கிராஸை சாப்பிடல, உணவை பெருசாக எடுக்குதில்லை, தொடர்ந்து வொமிட் பண்ணுது, உணவே சாப்பிடுதில்லை, உணவு சாப்பிட்டாலும் உடனே வொமிட் பண்ணுது. இது ஒரு கண்டினியூஸாக ஒரு 3 days அல்லது 4 days 5 days தொடர்ந்து நடக்குது. அதாவது ஹெல்த் வீக்காக போய்கொண்டிருக்குன்னு நீங்கள் நினைச்சா, ஸோ நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கிட்ட உள்ள ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் கொண்டு போயிட்டு அவரை ஒரு வெட்னரியன் டாக்டர்கிட்ட காட்டி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை செய்து ஈஸியாக அந்த டாக்டரை நீங்கள் சேவ் பண்ணிக்கொள்ளலாம், பயப்பட தேவையில்லை.
என்ன வியூஸ் இந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது வந்து என்னுடைய 12 வருட கால தனிப்பட்ட அனுபவம், அதே நேரம் என்னுடைய கருத்தை நிறைய வைத்துக்கொண்டு தான் நான் இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறேன். மேலும் எனது ஃபார்மில் இருக்கிற அனைத்து பெட்ஸும் அது சம்பந்தமான பிரச்சனைகள், அது எப்படி கையாளுறது, அதனுடைய வளர்க்குற முறைகள், அதனால் வருகின்ற நன்மைகள் தீமைகள், எவ்வளவு நாங்கள் அதில் மேக் பண்ணலாம்ன்ற பல வீடியோக்களை நான் இந்த சேனலில் நான் பதிவிட காத்திருக்கிறேன். ஆகவே என்னுடைய சேனலில் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸில் எனக்கு தாங்காத நேரம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணவும் தயங்க வேண்டாம். ஸோ மீண்டும் நான் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காண்டீவன்.